வெல்கம் டு வாசு வேர்ல்டு. வாசு வேர்ல்டில் இன்றைக்கி ஆட்டு ரத்த பொரியல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் முட்டையோடு சேர்த்து இன்றைக்கி செஞ்சுருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆட்டு ரத்த கடையில் வாங்கிட்டு வரப்போ இந்த மாதிரி கட்டியாக தான் இருக்கும். இதை நம்ம கையாலே உடச்சி விட்டுக்கலாம். நல்லா இதில் உப்பு சேர்க்க தேவையில்ல. கடையிலே உப்பு சேர்த்துருப்பாங்க. கேட்டுட்டு தேவைன்னா மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கையில் பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் 4 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சீரகம் ரெண்டும் சேர்த்து ரெண்டும் நல்லா பொரியிறப்ப ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 15 பல் சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைனாலும் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு கொஞ்சம் வணக்கிக்கோங்க. ஒரு அரைவாசி வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வணக்கிக்கலாம். அப்போ தான் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்தா ஆட்டு ரத்தத்தை இதில் சேர்த்துடலாம். இது சேர்த்தோடனே நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிளற ஆரம்பிங்க. இல்லைன்னா அப்படியே பாத்திரத்தில் ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கைவிடாமல் கொஞ்சம் கிளறிட்டே இருக்கணும். கிளறிட்டே இருந்தோம்னா அந்த அடியில் பிடிச்சிருந்ததெல்லாம் நல்லா உருண்டையாக நம்ம பொரியல் மாதிரி வந்துடும். இப்போ பாருங்கள், நீங்கள் கையில் எடுத்து அமுத்தி பார்த்தா உள்ற ரத்தம் எதுவும் இல்லாமல் நல்லா வெந்திருக்கணும். இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம இன்னொரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் அப்படியே ஒரு 2 முட்டை உடச்சி ஊற்றிட்டு, இதுக்கு வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம வெங்காயம் பச்சை மிளகாலாம் ஏற்கனவே நம்ம ஆட்டு ரத்தத்தில் சேர்த்துருக்கிறதுனால இதுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த முட்டைக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. இதை ஒரு 2 நிமிஷம் அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த முட்டை கொஞ்சம் வணங்கி அப்படியே பொரியல் மாதிரி திரியாக வரும். இந்த ஸ்டேஜில் அதை அப்படியே எடுத்து நம்ம ஆட்டு ரத்த பொரியலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. இந்த முட்டைக்கு பதிலாக தேங்காய் பூவும் சேர்த்துக்கலாம். அதை விட இந்த முட்டை சேர்த்து செய்கிறப்ப இந்த முட்டையோட டேஸ்ட்டும் ஆட்டு ரத்த பொரியலோட டேஸ்ட்டும் சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வாசு வேர்ல்ட் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அப்படியே அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பாருங்கள், ரொம்ப டேஸ்டான சிம்பிளான ரத்த பொரியல் நம்ம தயார் பண்ணிட்டோம்.